It's time for some attention. 20000 ரூபாய் செக்மெண்ட்ல லான்ச் பண்ணக்கூடிய எல்லா பிராண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி சேச்சுரேட்டான ஒரு ஸ்மார்ட் போனை தான் வந்து லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இங்க ஒரு பிராண்ட் நமக்கு தெரிஞ்ச பிராண்ட் தான், கொஞ்சம் வித்தியாசமா புதுசா லான்ச் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி என்னதான் இருக்கு? Infinix ரீசெண்டா லான்ச் பண்ண ஒரு கேமிங் ஸ்மார்ட் போன் Infinix GT 30 Pro. பார்க்கிறதுக்கு கேமிங், யூஸ் பண்றதுக்கு கேம் அப்படின்னு சொல்லி நிறைய விதமான விஷயங்களை வச்சு கொடுத்தாலுமே அந்த பட்ஜெட்ல ஒரு சில விஷயங்கள் மிஸ்ஸும் ஆச்சு. பட் அந்த மாதிரி விஷயங்கள் இதுல மிஸ் ஆகுதா இல்ல எல்லாமே இருக்கான்றது தான் ஒரு பெரிய கேள்வி. Dimensity Sound 400 சொல்லக்கூடிய ஒரு ப்ராசஸர் கொடுத்திருக்காங்க. ஆஹா ஓஹோன்னு சொல்ல முடியாது, மிட் ரேஞ்ச் ப்ராசஸரா இருந்தாலும் கூட என்ன கொடுத்திருக்காங்க தெரியுமா? LPDDR5X கான RAM டைப். கரெக்ட்டா தான் கேக்குறீங்க. என்னாலயே அதை நம்ப முடியல. ஏன்னா இந்த ப்ராசஸர் அதிகப்படியா சப்போர்ட் பண்றது LPDDR5 கான RAM டைப் தான். இவங்க எப்படி 5X ன்னு சொல்லி கொடுத்திருக்காங்கன்றது தெரியல. ஆனா பெர்ஃபார்மன்ஸ் பொறுத்த வரைக்கும் ஸ்டேபிளா தான் இருக்கு. எல்லா பெஞ்ச்மார்க்ல பாக்கும்போது உங்களுக்கே தெரியும். நம்ம எதிர்பார்க்கிற விஷயம் என்ன? இது வித்தியாசமான GT ட்ரிகர். அதேதான் நம்ம 30 Proலயே இந்த ட்ரிகர்ஸை பத்தி சொல்லியிருந்தோம். ஜஸ்ட் மார்க்கிங் மட்டும் தான் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த டச் பண்ணக்கூடிய ஃபீல் எக்ஸ்ட்ராவா கிடையாது, பட்டன் மாதிரியும் கிடையாது அப்படின்றது போல. ஸோ இந்த வாட்டி அதெல்லாம் திருத்திட்டாங்களா? கண்டிப்பா கிடையாது, அதே தான் இருக்கு. பட் அதோடைய ரெஸ்பான்ஸ் போன வாட்டி மாதிரியே நல்லாவே இருக்கு. போன வாட்டியே இதுல நிறைய விதமான கஸ்டமைசேஷன் ஆப்ஷனும் கொடுத்துருந்தாங்க. இந்த வாட்டி இன்னும் ஒரு சிலது எக்ஸ்ட்ராவும் கொடுத்துருக்காங்க. அது பேரு குயிக் காம்போ. ஸோ நம்ம கேமிங்லாம் இப்போ ஏதாச்சும் ஒரு மல்டிபிள் பட்டன்ஸை ப்ரெஸ் பண்ணாதான் ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னா அதை நீங்க ஒரே சீக்வன்ஸா செட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஒரு தடவை ப்ரெஸ் பண்றது மூலமாக அந்த காம்போல ஃபர்ஸ்ட் சுடணும், சுட்டதுக்கு அப்புறம் ரீலோட் பண்ணும் அப்படின்ற மாதிரி மல்டிபிள் சீக்வென்ஸை சிங்கிள் டச்ல 2000 வரை வச்சுக்க முடியும். பிளஸ் இதுக்கு மட்டும் கிடையாது, இதுல தான் பல எஸ்கேப் ஆயிட்டா. என்னன்னா இந்த பட்டன்ஸை நீங்க வேற ஒரு சில ஆப்ஸ்க்கும் வச்சுக்க முடியும். யூடியூப் ஆப் ஓபன் பண்ணுமா, வச்சுட்டு அந்த யூடியூப் ஆப் ஓபன் பண்ணதுக்கு அப்புறம் அங்க எங்க போகணும்? ஷார்ட்ஸ்க்கு போகணுமா, சர்ச்சுக்கு போகணுமா, இல்ல தமிழ் டெக் வந்து பார்க்கணுமா, இல்ல கிளிக் பண்ண உடனே சப்ஸ்கிரைப் ஆகாது. ஜஸ்ட் எங்க டேபுக்கு போகணும் சப்ஸ்கிரிப்ஷனுக்கு அப்படின்ற வரைக்கும் அதுல வந்துடும். இல்ல நீங்க இன்ஸ்டாகிராம் போறீங்கன்னா இன்ஸ்டாகிராம்லயும் இன்ஸ்டாகிராம் ஓபன் ஆகணும், டைரக்டா மெசேஜ் பண்ணணும்னா அதையுமே செட் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸும் இங்க கொடுத்துருக்கிறது இன்ட்ரெஸ்டிங். காம்பினேஷனை பத்தி சொன்னது போதும், கேமிங்கை பத்தி சொல்லுங்க. சொல்றேன். Infinix பாத்தீங்கன்னா கிராஃப்டான் கிட்ட 90 FPS கான சர்டிஃபிகேஷன் வாங்கியிருக்காங்க BGMக்காக. ஸோ அந்த BGMல கேம் பிளே எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு? 90 FPS கான கேம் பிளே நல்லா ஸ்மூத்தாவே இருக்கு. பிளஸ் இந்த கஸ்டமைசேஷன், இந்த ட்ரிகர்ஸ், இது ஓவராலா பார்க்கும்போது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவே நல்லா இருந்தது. பட் இது ரொம்ப அபரிவிதமா ஆஹா ஓஹோ வேற லெவல் ஃபிளாக்ஷிப் கேமிங் போன்ன்ற மாதிரி நினைச்சுக்காதீங்க. இந்த பட்ஜெட்டுக்கு எவ்வளவு மேக்ஸிமம் வருமோ அதில் இது நல்லா பண்ணிருக்காங்க. கேமிங்ல அதிகப்படியா 120 Hz கான ரெஃப்ரெஷ் சப்போர்ட் மட்டும் தான் இருக்கு ஒரு சில கேம்ஸ்ல. ஆனா 144 Hz கான ரெஃப்ரெஷ் கான சப்போர்ட் ஓவராலா கொடுத்திருக்காங்க. அது எந்த இடத்துல இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒன்லி டிஃபால்ட்டா வரக்கூடிய சிஸ்டம் ஆப்ஸ்ல மட்டும் தான். அப்ப தேவையா? அது எதுக்குன்னா மார்க்கெட்டிங். இப்போ நீங்க மார்க்கெட்டிங்ல பார்க்கும்போது வா ஒரு கேமிங் போன் 144 Hz ரெஃப்ரெஷ் அப்படிங்கிற உடனே நிறைய பேருக்கு அந்த கேமர்ஸ்க்கு ஒரு ஃபீல் வந்துடும். ஃபீல் மட்டும் தான் இருக்கும், ஃபோனில் இருக்காது. அதுக்கு அவங்க நார்மலாக 120 கொடுத்துருக்கலாம். ஏன்னா 144 Hz இருக்குன்றதுனால அது ஒரு பேக்ரவுண்டில் தேவையில்லாத இடத்துலலாம் புஷ் பண்ண ட்ரை பண்ணி பேட்டரி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ட்ரைன் பண்ணும். இருக்கிற 5500 mAhக்கும் ஒரு ஆபத்து ஒரு சைடில் இருக்கு. ஆனால் கேமிங் பெஞ்ச் மார்க் ரெண்டுத்தையுமே நாங்கள் டெஸ்ட் பண்ண வரைக்கும் ஹீட்டிங் கிடையாது. சொல்ல போனால் ஓவர் ஹீட்டிங் கிடையாது, லைட்டாக வார்ம்னஸ் ஃபீல் பண்ணுவீங்க, அதில் இஷ்யூ கிடையாது. அண்ட் கேமிங்ன்றீங்களே, அந்த கேமிங்கான ஃபீல் எங்கேருந்து வரும்? டிசைன். ஸோ இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க. பிகாஸ் இட் இஸ் சப்ஜெக்டிவ். ஆனால் டிசைன்ல மட்டும் சும்மா அப்படி வரியெல்லாம் போடலீங்க. உண்மையாவே அதில் லைட்டும் கொடுத்துருக்காங்க, LED லைட்ஸ். ஆனால் என்னன்னா ப்ரோக்கு இதுக்கு டிஃபரன்சியேஷன் காமிக்கணும் இல்லையா? அதில் நமக்கு RGB லைட் எல்லாம் இருந்தது, இதில் சிங்கிள் ஒயிட் LED லைட்ஸ் மட்டும் தான். அதுவாச்சு இருக்கேன்னு சந்தோஷப்படலாம். ஆனால் அதுக்கு கஸ்டமைசேஷன் ஆப்ஷனும் ஒரு சிலது வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் கேமரா பார்க்கும்போது மட்டும்தான் ஆதி காலத்து டிசைன் மாதிரி தெரியும். இன் ஃபீலை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் இருக்கு. பட் நல்ல ஸ்கொயரி பாக்ஸி ஃபினிஷிங் தான். உங்களுக்கு கார்னர்ஸ் மட்டும் தான் கர்வியா இருக்கு. உங்களுக்கு IP64 கான ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. அண்ட் பின்பக்கம் முன்பக்கம் பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கா பிளாஸ்டிக் நல்லாவே தெரியுது. முன்பக்கம் என்ன ப்ரொடெக்ஷன் பா, என்ன ப்ரொடெக்ஷன்? வார்னிங் லைக்ல 7i ஐ திங்க் ஹால் பாய் என்ன பாய் 50000 ரூபாய் கொடுக்கறதெல்லாம் இவங்க 20000 ரூபாய் கொடுத்து வச்சுக்கிறாங்க. என்ன பண்றது? ஆனா ஃப்ரேம் எல்லாம் பிளாஸ்டிக் தான். அதெல்லாம் பெருசா எதிர்பார்க்காதீங்க. போட்டு பார்த்தலாம் ஒரு தடவை. அதாவது சாட்டிஸ்ஃபேக்ஷன் இன்னொரு லெவல் எடுத்துட்டு போறதுக்காக தூக்கி போடுறேன். உடஞ்சிருச்சுன்னா அதிலே தான் வீடியோ வரும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்படி என் மைக் இங்கே இருக்குது, சவுண்ட் என் ஹார்ட் பீட் உங்களுக்கு கேட்டிருக்கும். அவங்களுக்கு உள்ளுக்குள்ள இருக்கிற 90s கிட்ஸ் அந்த வெறி, அந்த ஆசையெல்லாம் என்ன வச்சு தீர்த்துக்கிறாங்க இப்படி இன்டெரக்டா. கண்டென்ட் எந்த இப்போ இதை நான் பண்ணல. டேட் ஆஃப் பர்த் சொல்லு, ஃபர்ஸ்ட் 3 எழுத்து மட்டும் சொல்லு. 1998 2Kவா 90s கிட்டா நீங்க சொல்லுங்க. ஒரு சைடில் கனிகள்லாம் என்ன பண்றாங்க, ஏஐ வந்துடும் ஃபோனை வாங்குங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் விற்க வச்சுட்டு கடைசி வரைக்கும் இன்னும் ஏஐ வராமல் நிறைய ஃபோனை வித்துட்டு இருக்காங்க. இன்னொரு சைடில் சம்சங் என்ன பண்றான், சர்க்கிள் ரிசர்ச் இன்னைக்கு வரைக்கும் நாங்க தான் கொண்டு வந்தது, வேற எதுலையுமே இல்லைன்ற மாதிரியே சொல்ல வச்சுட்டு இருக்கான். எல்லா வீடியோலையும் சொல்லலைன்னா சொல்றதுக்கு ஆளுங்க ரெடியா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு அஞ்சல் வேற பண்றான்.
பாருங்க சொல்ல வந்த விஷயத்தையே மறந்துட்டேன். Infinix AI அப்படின்னு சொல்லிட்டு அதுலயே 4 lakhs வாய்ஸ், 4 lakhs டச் ஸ்மார்ட், கால் அசிஸ்டன்ட், டிரான்ஸ்லேஷன் அசிஸ்டன்ட், சோஷியல் அசிஸ்டன்ட், இந்த வாட்ஸ்அப்ல வந்தா டெலிகிராம்ல வந்தாலும் கால் ரெக்கார்டிங் எல்லாம் இந்த போன்ல இருக்கு. யாரை செட்டி பார்த்தாங்க. மற்றபடி குலுக்கி போட்டு ஒரு டப்பால் எடுத்தீங்கன்னா இருக்கக்கூடிய எல்லா ஏயும் இதுலயும் இருக்கு. முக்கியமான விஷயம் என்னன்னா யூஐங்க. இது வரைக்கும் நான் லாஸ்ட் 3 இயர்ஸ்ல இந்த அளவுக்கு இம்ப்ரூவ் பண்ண ஒரு பிராண்டை இப்பதான் பார்க்குறேன். ஏன்னா அவ்வளோ மோசமாக இருந்துச்சு, கேவலமாக இருந்துச்சு. அவங்களே தான் ஃபோன் அனுப்புவாங்க, பட் இருந்தாலும் நல்லா இல்லைன்னா சொல்லிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு காலையில் எடுத்த உடனே பரவாயில்லையே நல்லா இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. நான் GT30 Pro நான் சொல்லியிருந்தேன். இது இன்னொரு படி இன்னும் கொஞ்சம் ரிஃபைன் பண்ண மாதிரி இருக்குது. அந்த ரெஸ்பான்ஸ் எல்லாம் இன்னும் கொஞ்சம் பெட்டராகவே இருக்குது. இதெல்லாம் நாங்கள் எல்லா இன்ஃபினிக்ஸ் வீடியோவில் நான் சொன்ன ஒரு மிகப்பெரிய குறை அப்படின்றது இதுதான். அதை ஃபுல்லாக தூக்கிட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது, ஓரளவுக்கு நிவர்த்தி பண்ணியிருக்கிறாங்க. பட் கோயிங் இன் த குட் டைரக்ஷன். டிஸ்பிளே நல்லா பெரிய வைடான டிஸ்பிளே தான், பட் இந்த பட்ஜெட்டில் அந்த சின்னும் பெசிலும் நம்ம பெருசாக எதிர்பார்க்க முடியாது. பட் கிளாரிட்டி எப்படி இருந்துச்சு, அந்த கலர்ஸ் எல்லாம் அப்படின்னு பார்க்கும்போது தனியாக பார்க்கும்போது பரவாயில்லையே நல்லா இருக்கிற மாதிரி இருக்குன்னு தான் ஒரு ஃபீல் இருந்தது. பட் இந்த பட்ஜெட்டில் கம்பேரிட்டிவ்லி நமக்கு ஒரு CMF பெஸ்ட் ஃபோனை லான்ச் பண்ணியிருந்தாங்க. அதை சைடில் வச்சு பார்க்கும்போது நமக்கு கிளாரிட்டியோட டிஃபரன்ஸ் நல்லாவே தெரியுது. ஸ்பெஷலி அந்த கலர் டோன் எல்லாமே CMFல கொஞ்சம் பெட்டரா இருக்கு கம்பேர்டு டு திஸ் பர்டிகுலர் மொபைல். டியூல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர், ஐரஸ் ஆடியோ சப்போர்ட்டோட வருது. ஆடியோ குவாலிட்டி உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? எனக்கு கேட்கும்போது ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. ஆனால் என்னன்னா பின்பக்கம் அது மட்டும் நிக்கல. என்ன ஒரே பாசிட்டிவா இருக்குது, பொட்டி பெருசா வந்துருச்சோ. பாதி வீடியோ பார்த்தா அப்படிதான் இருக்கும், மீதி வீடியோ போய் பாருங்க போங்க. இப்போ வரைக்கும் பாதி தானா? ஸோ கேட்ட வரைக்கும் எல்லாமே நல்லா இருக்கு. இந்த பட்ஜெட் அதுவுமே செம்மையா இருக்கு. அப்போ ஒரு ஃபுல் அட்டென்ஷனை கொடுத்து இந்த ஃபோனை தூக்கிடலாமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா நான் சொன்னது உங்களுக்கு கிடையாது, Infinix பிராண்டுக்கு. அவங்க தான் இந்த போனுக்கு இன்னொரு பெரிய அட்டென்ஷனை கொடுக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா இப்போ எந்த அளவுக்கு போனை இம்ப்ரூவ் பண்ணிட்டு வந்தாலுமே இம்ப்ரூவ்டா இருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம பார்க்குறோம். பட் பேக் எண்ட்ல ஒரு போனை வாங்கி யாருமே ஒரு வருஷம் யூஸ் பண்ண போறது கிடையாது, 2 வருஷம் 3 வருஷம் சொல்லி யூஸ் பண்ணும்போது லாங் டேர்ம் Infinix போன் எப்படி இருக்கும்னு சொல்லி கேள்விப்படும் போது அன்பார்ச்சுனேட்லி எங்க டீம்ல யாருமே நாங்கள் லாங் டேர்ம் யூஸ் பண்ணல. யூஸ் பண்ணவங்க எங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் கேட்கும் போது 1 இயர் 1.5 இயர் வரைக்கும் சூப்பரா இருக்கு ப்ரோ, அதுக்கப்புறம் ஸ்லைட்டா ஸ்லகிஷ் ஆயிடுதுன்னு சொல்றாங்க. இது மற்ற ஒரு சில பிராண்டுக்கும் பொருந்தும் அப்படின்னாலுமே இவங்களுக்கு டியூரபிலிட்டி ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். ஏன்னா 2+3 இயர்ஸ்க்கான OS அப்டேட் அவங்க ப்ராமிஸ் பண்றாங்க. ஜெனரலி இந்த செக்மெண்ட்ல பார்க்கும்போது இது ஓரளவுக்கு நல்லா இருக்கு போதும் அப்படின்ற மாதிரி தோணாலுமே இந்த பர்టిక్యులர் பிராண்ட் யூஐல எந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மென்ட் கொடுத்திருக்காங்களோ அதே அளவுக்கு அவங்களுடைய டியூரபிலிட்டியும் லாங் டேர்ம்க்கு இருக்குமா, 3 இயர்ஸ் காச்சு மினிமம் அப்படின்ற பட்சத்துல 3+3 இயர்ஸ் கொடுத்து அந்த ஆப்டிமைசேஷன் அந்த அப்டேட்ஸும் கரெக்ட் டைம்ல கொடுத்தா மட்டும்தான் அந்த கான்ஃபிடன்ஸ் எல்லாருக்கும் வரும். அண்ட் அது இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் கம்மியா இருக்கு. அண்ட் அடுத்த மிகப்பெரிய அட்டென்ஷன் அப்படின்றது இந்த கேமரா. 64 மேப்ஸ்க்கான மெயின் கேமரா, சோனி IMX682 சொல்லக்கூடிய சென்சர், 8 மேப்ஸ்க்கான அல்ட்ரா வைட் அண்ட் 13 மேப்ஸ்க்கான செல்ஃபி இருக்கு. நாங்க எடுத்த சாம்பிள் இமேஜஸ் எப்படி இருக்கு? கேமிங் ஃபோன் தான் பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்காதுன்னு தான் நினைச்சேன். பட் கேமரா சாம்பிள்ஸை பார்க்கும்போது நல்லா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. இன்ஃபேக்ட் பாத்தீங்கன்னா கலர் பூஸ்ட் இருக்கு, ஆனா இதுல ஓவர் பூஸ்டாவே இருக்கு. அதுவாச்சு கன்சிஸ்டன்டா இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு சில இடத்துல வந்து வேற ஒரு மாதிரி சில பூஸ்ட் ஆகுது, இன்னொரு சைட்ல பாத்தீங்கன்னா ஓவர் ஷார்ப்னஸோட வருது. பட் ஒரு 50% இம்ப்ரூவ் பண்ணிருக்காங்க. இன்னுமே ஒரு 50% போக வேண்டியது இருக்கு. கனெக்டிவிட்டியை பொறுத்த வரைக்கும் Wi-Fi 6 இருக்கு, Bluetooth 5.4 அண்ட் டியூல் நானோ சிம் கார்டு கொடுத்திருக்காங்க. FM கான சப்போர்ட்டும் இருக்கு, IR பிளாஸ்ட் இருக்கு, IP64 கான ரேட்டிங்கும் இருக்குன்னு சொல்லிட்டேன். சரி, இப்போ ஒரு குயிக்கான அன்பாக்சிங்கா பார்த்திருக்கேன். இனான் ஃபீலை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் இருக்கு. வெயிட்டை பொறுத்த வரைக்கும் 170 கிராம் மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. பட் 187 கிராம்ஸ் இருக்கு. இப்போ 20,000 ரூபாய்க்கு இது ஒரு நல்ல போனான்னு கேட்டீங்கன்னா கேமிங் பர்ஸ்பெக்டிவோட பார்க்குறவங்களுக்கு இந்த செக்மெண்ட்ல இது ஒரு நல்ல ஸ்மார்ட் போன் மாதிரி தான் இருக்கு. ஆனா எனக்கு திரும்பவும் அதே கேள்விகள் தான் ஓடிட்டு இருக்கு. டியூரபிலிட்டி. ஸோ இஃப் இன்ஃபினிக்ஸ் அதை ஃபிக்ஸ் பண்ணாங்கன்ற பட்சத்தில் கோயிங் ஃபார்வர்ட் மேபி நான் ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சம் எளிமையாக இருக்கும். பட் இப்போ இந்த தேதியில் இட்ஸ் அப் டு யூ. உங்களுக்கு இன்ஃபினிக்ஸ் ஓகேன்ற பட்சத்தில் இப்போ நான் சொன்ன கான்ஸ் எல்லாமும் உங்களுக்கு ஓகேன்ற பட்சத்தில் மட்டும் இதை பார்க்கலாமா வேணாமன்ற முடிவை நீங்கள் எடுங்க.